ருத்ரா, இன்னைக்கு ராத்திரி 2 பேரும் சேர்ந்தே ட்ரிங்க் பண்ணலாமா? நான் குடிக்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நேத்து நைட்டு நான் கொஞ்சம் ஓவராகவே பேசிட்டேன். எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. ஐ எம் வெரி சாரி. இட்ஸ் ஃபைன் ருத்ரா. ஒருத்தன் காதலிக்கிற பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குதுன்னு அவனோட கஷ்டம் என்னங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீ மைராவை காதலிக்கிறல்ல? மைராவும் உன்னை காதலிக்கிறாள்ல? எனக்கு எல்லாம் தெரியும். என்கிட்ட பொய் சொல்லாத. நான் பொய் சொல்லல. இதுல உங்க மேல எந்த தப்பும் இல்ல ருத்ரா. அவளை காதலிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அவளை பார்த்தா எல்லாருமே தான் லவ் பண்ணுவாங்க. ஆனா முடிவை பாத்தியா? அவ ஒன்னல்ல என்னதான் சூஸ் பண்ணியிருக்கா. அப்படின்னா அவ என்னதான் காதலிக்கிறா. சாரி மேன், நான் ஜெயிச்சிட்டேன். ஆமா, நான் தோத்து போயிட்டேன். உனக்கு என் வாழ்த்துக்கள். நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் தான். ஹேய், பாத்து. இத அக்கா தான் கொடுத்தாங்க. நாளைக்கு போட்டுக்க சொன்னாங்க. வெயிட்டா இருந்துச்சு, அதான். ஜாக்கிரதையா வச்சுக்கோ. பத்திரமா வச்சுப்பல்ல. திரும்பவும் எடுத்து கொடுக்க நான் இருக்க மாட்டேன். ஏய், இது புடிங்க. இதுக்கு ஷாக் அடிக்கவா? அட, நான் புடிச்சிருக்கல. எனக்கு என்ன ஷாக் அடிக்குது? ஷாக் அடிக்கணும் அப்பவே சொன்னல. நீலாம் எதுக்கு தேவையில்லாம பயந்துட்டு இருக்க? பயந்தாங்குழியாடா நீ? ருத்ரா, நீ முன்னாடி போய் லைட் சரியா இருக்கான்னு பாரு. என்னாச்சு ருத்ரா? எனக்கு ஒன்னும் ஆகல மயூரா. உனக்கு ஒண்ணு அடிப்படல. நீ நல்லா தானே இருக்க? ஒரு வேலை அடிபட்டிருந்தா அந்த லைட் விழுந்திருந்தா? மயூரா, ப்ளீஸ். அதான் ஒன்னும் ஆகலன்னு சொல்றேன்ல. நீ பயப்படாத. பயப்படாத. மைரா,
மைரா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்ததை நினைச்சு எனக்கு கவலை இல்ல. ஆனா நாளைக்கு நடக்கிறது நடக்கும். எல்லார் முன்னாடியும் நான் என்ன முடிவெடுத்தனோ அதான் நடக்கணும். கல்யாணம் உனக்கும் எனக்கும் நடக்கணும்னு சொல்றேன். நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும். உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. மைரா எனக்கு மட்டும்தான் சொந்தமானதா. மைரா ரோஹித்துக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. வேற யாருக்கும் போகவும் கூடாது. ரைட்? ரோஹித், எனக்கு வலிக்குது. என்ன கொஞ்சம் தனியா விடுறியா? மயூரா, நீங்க அழறீங்களா? ஏன் அழறீங்க? இல்ல, எனக்கு தெரியும் நீங்க அழறீங்க தான். ஏன் அழறீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம். அதுக்கப்புறம் நீங்க இங்கிருந்து போயாகணும். என் ஞாபகம் உங்களுக்கு அடிக்கடி வரும்ல. நான் பெரியவனா ஆனதுக்கு அப்புறம் உங்களை மறந்துடுவேன்னு பயப்படுறீங்களா? ஆனா நான் உங்களை எப்பவுமே மறக்க மாட்டேன். நீங்க தான் எனக்கு வீடு செடி எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்கல்ல. நான் தினமும் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் உங்க கூட சேட் பண்ணுவேன். அன்னைக்கு என்ன செஞ்சேன்னு உங்ககிட்ட சொல்லுவேன். என் கூட கையில இருப்பா, ப்ராமிஸ். சரி, இப்ப நீ தூங்கு. என்னை மன்னிச்சிடு மயூரா. என் கண்ணு முன்னாடியே நீ இன்னொருத்தனுக்கு சொந்தமாகிறத என்னால பார்க்க முடியாது. அதனால நான் போறேன். நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடு.